ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பொறியாளன் குரல். நான் உங்கள் பொறியாளன் கார்த்திக். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் கனவு வீடு கட்டணுன்றது ஒரு பெரிய ஆசையா இருக்கும். அந்த கனவு வீடு கட்டும் போது ஒரு காஸ்ட் எக்கனாமிக்கலா கட்டணுன்றது நம்ம எல்லாரோட ஆசையாகவும் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி ஒரு கனவு வீடு கட்டும் போது காஸ்ட் எப்படி கட்டுறது குறைக்கிறது அப்படின்றதுக்கான டிப்ஸை நான் ஒரு வீடியோ சீரியஸா கொடுத்துட்டு இருக்கேன். அதுல இது வீடியோ டிப்ஸ் நம்பர் 2. டிப்ஸ் நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கனவு வீடு கட்டும் போது அதுக்கான மெட்டீரியல்ஸ் நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்றத கண்டிப்பா நோட் பண்ணுங்க. நீங்க வாங்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து லோக்கலி அவைலபிள் மெட்டீரியல்ஸ், அதாவது உங்க சைட்ல இருந்து ஒரு 5 ல இருந்து 10 கிலோமீட்டருக்குள்ள நீங்க வாங்கிக்கிறத பாத்துக்கோங்க. நமக்கு என்னதான் குவாலிட்டியான மெட்டீரியல் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நீங்க லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து வாங்குனீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிக், சிமெண்ட், ஸ்டீலு, 1.5 ஜல்லி, 3/4 ஜல்லி, அரை ஜல்லி, ரிவர் சாண்டு, எம் சாண்டு, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வெயிட் அதிகமான பொருள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிட் அதிகமான பொருளை வந்து நீங்க லாங் டிஸ்டன்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் கண்டிப்பா அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை குறைக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் இப்ப சொன்னக்கூடிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்க சைட்டுக்கு சுத்தி எங்க குவாரி இருக்கு, எங்க வந்து ஒரு கல் குவாரி இருக்கு, எங்க வந்து உங்களுக்கு சிமெண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில பெஸ்ட் ரேட்ல கிடைக்குது, எங்க இந்த ஸ்டீல் கிடைக்குது அப்படின்றத பார்த்து நியர்பை சைட்ல இருந்து நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டை குறைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நான் கொடுத்த டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாமே எவ்வளவு பக்கத்துல நீங்க வாங்குறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களால காஸ்ட் குறைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸை பத்தி உங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் நாங்க நம்ம சேனல்ல கொடுத்துக்கிட்டே இருக்க போறோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு சூப்பரான டிப்ஸோட இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்க வரை நான் உங்கள் பொறியாளன் கார்த்திக். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.